फ्रेंड्स वेलकम बैक टू विलेज गेमिंग चैनल वीडियो नाम पी पापो अब अपकमिंग वापस रोम रेरान ईवेंट पता पाकपो पता नमुक सूपरान ईवेंट गन स्किन अदर इंक्यूपेटर अद बंडल ईवेंट अब ईवेंट पता वेटिंग ईवेंट पे फुल डीटेल पाला वीडियो स्किपा कैसी वरी पाँच कंपा यूसा सो नम चल डी अप्डेट वीडियो पेटो करंट अप्डेट अपकमिंग वो अप्डेट टूडे नईट वीडियो अप्डेट पेटो अप्डेट पी नईटेजा सो मिस पाँच वीडियो पाँच नेक्स्ट डेली मॉर्निंग पाता अल्टिमेट चैलेंज केल्विका आंसर पता कटा सो अंत वीडियो पाते कट्टा आंसर पड़ी टोकन कलेक्ट पड़ेंगे ओके वीडियो को नम चल फर्स्ट टाइम वह अब सब्सक्राइब पड़ी बिल क्लिक पड़ी आल पड़ेंगे अब नम चल पर अपडेट ईवेंट वीडियो मिस पा पे फ्री रिवार्ड्स क्लेम पड़ा ओके वीडियो पेलाम सो अपकमिंग नमुक रे सूपरान बंडल का ईवेंट पता पा रेर बंडल आना बंडल इन बंडल पाती इंक्यूपेटर फर्स्ट टाइम और डाइनो बंडल बंडल पता अब इंक्यूपेटर को मतलब को पाला बंडल मीना सर्वर और फेमसान बंडल सो अंत बंडल पाती रिटर्न टू बैक अब कुछ नमक इन वरल निको फर्स्ट टाइम अब वे लवल बंडल यार अनेकमा बी एनोर चेनल पाती अब कहूँ पाँच मोस्टली कास्ट्यूम यूस पड़ी प्ले पड़ा सो पाँच फेमसान बंडल नमक अच्छी उम्मीद बंडल अब मरकाम कमेंट पड़ेंगे सो इवेंटान ट्रेलर अदवेंटे पाँच अप्डेट पड़ी मत सर्वे विटा इवेंट मेल बंडल फीमेल बंडल अदकूवा स्किन पाती तरह ओके अत बंडल एपी नाम एड़क्रेवेंटे वह पाती करंट पाती कोबरा लेवल बंडल और ईवेंट को पाती अंजु टोकन कलेक्ट पड़ी अच्छे एक्सचेंज पड़े मारे अदारेवेंट को अंजु टोकन विंग्स टोकन पता कलेक्ट पड़ोम रखमारी अंत टोकन एटो अब बंडल एक्सचेंज पड़ी मेल बंडल फीमेल बंडल रेमे पाती अंजे अंजु टोकन वे रेमे एक्सचेंज पड़ी रिवार्ड्स वे अब पाती फर्स्ट और विंग्स एटो अब अद्कि वो कुमार क्लेम पड़ा अतक रे टोकन एटो अब क्लेम पड़ा मूँ टोकन एटो अब शू वो क्लेम पड़ा अदक नालु टोकन फीमेल बंडल लास्ट अंजु टोकन एटो अब मोतम क्लेम पड़ा नक्स्ट इत मिलाम नम्बर वाटी स्पिन पड़ोम तनिया पता रिवार्ड किवार्ड्स विंग्स शूस अद गन पाक्स ग्रेट पाक्स अब नया कुछ सो ओर टाइम नम्बर स्पिन पड़े रिवार्ड्स नमक एदाउन रेडमें रेक टोकन नम्बर अंजुटो अब वो बंडल एक्सचेंज पड़ा अत पाँच स्पिन पड़े आपशन पता स्पिन पड़े मारे कुछ इन अंजु स्पिन बंद पड़े मारे और स्पिन पड़ो अब डमंड पड़ा अंजु स्पिन पड़ो अब मुतमेंट पड़ा सो पड़ी अब डमंड कुछ अधिक से अंजु स्पिन मत पड़ी अब डमंड पता कुछ और पत्त डमंड पता सेव पड़ा सो इवेंट नम से एपरू कंफर्म डेटेज कंपा नाम पी वीडियो पटाला बंडल उ पिछड़ी अब कुछ वेट पड़ेंगे अपकमी कंपा नम से वर्पोद नक्स्ट उ फ्रेंड्स बंडल पिड़ी अब मरकाम वीडियो शेयर पड़िड़ें ओके अत पाँचा और सूपरान ईवेंट पाँचा सर्वर विटा एक्सक्लूसिव सूपर स्टार ईटम्स पता ईवेंट इवेंट को स्कैलर कैरेक्टर ईवेंटा वरक मुख्य रिवार्ड्स पाँचा कुत्तर एमटीपी अभी ग्लूवाल स्किन अदर विक्टर पता गन स्किन नम से पता स्टोर वह अप्डेट पड़ी गन पाक्सा वह वो अब गन पाक्स वांगी ओपन पड़ो अब पर्मेंट क सो गन पाक्स ओपन पड़े वो पर्मेंटा कल अब टेम्परवरी कट ईवेंटे पाता पर्मेंटे को पाती रिवार्डे सो नहीं फाइव स्पिन पड़ी अब गारंटी पाता पर्मेंट अभी पाँच और आप्शन अत पाँचा स्पेशल स्पिन अब पाँचा आप्शन को नाम और स्पिन पड़ो अब इवती नाल डमंड पता नमक एड़पा बट पावल ऐसा अंजु स्पिन पड़ो अब गारंटी एदावर रेर ऐटम कहेंगे सो नार्मला स्पिन पड़ी अब लकड़ा वीलो इन स्पिन पड़ेटे कल आना स्पेल स्पिन पड़ी अब अंजु स्पिन वरी टाइम अदचा पावल कड़ी अंजाव स्पिन कंपा उड़ा है सो रिवार्ड अब पाँच ना आलरे सुन मेरी ग्लूवाल स्किन ग्रेनेट की पता सूपरान स्किन अत लूट पाक्स स्पेस्ट वाले पता गन स्किन अत वेक्टर इंपा वह गन स्किन सो नम से पाँच आलरे अंत सूपर स्टार गन स्किन ईवेंट वह स्टोर अप्डेट पाँचा गन पाक्स सो अब और पाक्स ओपन पड़ी गन स्किन बट इवेंट को पाँचा पर्मेंटे को इत मिलाम पांटा पीट नईट पंदर पीट रोबो पीट नक्स्ट पारासूट सर्फोड अब मत रिवार्ड्स नया कुछ कास्ट्यूम बंडल्स कैरेक्टर पता कुछ सो नाम स्पिन पड़े रिवार्ड्स एदावे रेडमा सो इवेंट को नमक लकड़ा वे स्पिन ग्लूवाल स्किन अदर वेक्टर की गन स्किन सो अमुना डमंड स्पिन पड़ी अड़क सो इवेंट मेन नमक एमटीपी ग्लूवाल स्किन पाँचा नम से वरल अद ग्रेनेट स्किन वरल सो अवेंट वह कंपा पी वीडियो पटाला सब्सक्राइब पड़ा सब्सक्राइब पड़ी नम चल पर वीडियो पाँच अपकमी वो ईवेंट करंट ईवेंट पेटेमेंजा ओके अत पाँचा और वेरीतान ईवेंट ओल्ड इंक्यूपेटर बंडल पाँचा रिटर्न मतलब पाँचा इंक्यूपेटर को
ஐ திங்க் இதுதான் ஃபர்ஸ்ட் இன்குபேட்டர் பண்டில் நினைக்கிறேன். டைனோ இன்குபேட்டர்னு சொல்லி வந்துச்சு. ஸோ வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா ஃபேமஸான பண்டில் தான் இந்த பண்டில். மறுபடியும் இன்குபேட்டருக்குள்ளே வந்திருக்கு. ஸோ இன்குபேட்டருக்குள்ளே வந்தது அப்படின்னா யாரெல்லாம் எடுக்க போகிறீங்க அப்படின்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த நாலு ஆறு பண்டில் கொடுத்துருக்காங்க, நாலு கிடையாது ஆறு பண்டில் கொடுத்துருக்காங்க. ஆறு பண்டில் உங்களுக்கு எந்த பண்டில் பிடிச்சிருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு இந்த ப்ளூ டைனோ பண்டில் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. இதில் வந்து பிளாக்கு அதுக்கப்புறம் ப்ளூ ரெண்டுமே சேர்த்து வச்சு பண்ணியிருக்காங்க. அனிமேஷன் எஃபெக்ட்டும் பார்த்தீங்கன்னா இந்த பண்டில் மட்டும் லைட்டாக இருக்கும், மற்ற எந்த பண்டிலுக்குமே அனிமேஷன் எஃபெக்ட் இருக்காது, இந்த பண்டில் மட்டும் தான் இருக்கும். ஸோ அதனால தான் இந்த பண்டில் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கேன். இந்த பண்டில் உங்களுக்கு பிடிச்சிருக்காங்க வேறு ஏதாவது பண்டில் பிடிச்சிருக்கான்னு பார்த்துட்டு வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் பண்டில் இருக்குது, அதுக்கப்புறம் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ப்ளூ பண்டில் இருக்குது. ஓகே, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எல்லோ அண்ட் ப்ளூ கலர் காம்பினேஷனில் மறுபடியும் ஒரு பண்டில் கொடுத்துருக்காங்க. இந்த பண்டில் பார்த்தீங்கன்னா அந்த கறி கடையில் கறி விட்டுறவங்க போட்டுட்டுப்பா பார்த்தீங்கன்னா அதே மாதிரி கஷ்டமாக இருக்குது, பட் இருந்தாலும் நல்லா இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா பிங்க் டைனோன்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு பண்டில். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கேவ் மான்ஸ்டர் சூட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பண்டில் இருக்குது. லாஸ்ட்டாக மோன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பண்டில் இருக்குது. இந்த பண்டில் ஒயிட் கலரில் இருக்குது. எல்லா பண்டிலுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி கலரில் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு எந்த கலர் பிடிக்குமோ அந்த பண்டில் எடுத்துக்கலாம். ஒவ்வொருத்தருக்கும் எல்லா கலரையும் பிடிக்கும். பிடிச்சது யூடியூபராக இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லாத்தையும் எடுத்துக்கிறோம்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு பண்டில் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஸோ இந்த இங்குபேட்டரில் இருக்கிற டைனோ பண்டிலெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு எடுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அடுத்தது வரப்போகிற இங்குபேட்டர் ஈவெண்ட்டுக்குள்ளே கண்டிப்பாக கொண்டு வர போகிறாங்க. அதே மாதிரி இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த ஓல்டு பண்டில் எல்லாம் எடுக்கணும்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னொரு டாப் அப் ஈவெண்ட் விட்டுருக்காங்க. இந்த டாப் அப் ஈவெண்ட்டுக்குள்ள பாருங்கள், ஒரு ஸ்டோனு அதுக்கப்புறம் ப்ளூ பிரிண்ட் வந்து கொடுக்குறாங்க. அதுவும் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பண்டில் இங்குபேட்டர் பண்டில் ரிலீஸ் ஆன உடனே பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து இந்த டாப் அப் ஈவெண்ட் விட்டுருக்காங்க. ஸோ 500 டைமண்ட் டாப் அப் பண்ணிங்க அப்படின்னா ஒரு இவோ ஸ்டோனு, லாஸ்ட்டாக 1000 டைமண்ட் டாப் அப் பண்ணோம் அப்படின்னா அந்த ப்ளூ பிரிண்ட் வந்து க்ளைம் பண்ணிக்கலாம். ஆனால் நம்ம சர்வருக்குள்ள இங்குபேட்டர் வந்தது அப்படின்னா உடனேலாம் டாப் அப் ஈவெண்ட் விட மாட்டானுங்க. ஒரு 10-20 நாள் கழிச்சு அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா டாப் அப் ஈவெண்ட்டுக்குள்ளே அந்த ப்ளூ பிரிண்ட் கொடுப்பாங்க. இருந்தாலும் இதே ஈவெண்ட்டை விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஓல்டு இங்குபேட்டர் திரும்ப கொண்டு வரும்போது பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு டாப் அப் ஈவெண்ட்டோட வரலாம். ஸோ எந்த மாதிரி கொடுக்க போகிறாங்க அப்படின்றத அப்டேட் வந்ததுக்கப்புறம் பார்த்துடலாம். ஓகே, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ட்ராபிக்கல் பேரட்னு M1 AA7 ஒரு கன் ஸ்கின் நம்ம சர்வருக்கு ஆல்ரெடி வந்துருந்தது. அது ஈவெண்ட் பார்த்தீங்கன்னா திரும்ப வரப்போகுதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு தகவல் கிடச்சிருக்கு. ஏன்னா மற்ற சர்வருக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஈவெண்ட் போயிட்டுருக்கு. ஸோ இந்த ஈவெண்ட் வந்தது அப்படின்னா யாரெல்லாம் அந்த கன் ஸ்கின் எடுக்க போகிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இந்த ஷார்ட்கன் வச்சு தான் நிறைய பேர் விளையாடிட்டு இருக்கும். எல்லாத்துக்கும் பிடிச்ச ஒரு கன்னு கூட ஏன்னா அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா பவர் கொடுத்துருவாங்க. இன்னும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எப்போ ப்ரோ M1 AA7 மறுபடியும் ஒரு கன் ஸ்கின் வரும்னு கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ உங்களுக்குலாம் இந்த நியூஸ்க்கு ஒரு குட் நியூஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த ஈவெண்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு வரப்போகுது. எப்போ வருதுன்னு தெரியல, அப்கமிங்கில் கண்டிப்பாக கொண்டு வருவாங்க. ஸோ இந்த கன் ஸ்கின் எப்படி நம்ம எடுக்கிறது, என்ன ஈவெண்ட்டில் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன் பஞ்ச் மேன் வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த டபுள் பிளட் கனுக்கு ஒரு ஈவெண்ட் விட்டுருந்தாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் விட்டுருக்காங்க. ஸோ இதுலேயும் நம்ம இந்த டோக்கனை கலெக்ட் பண்ணுறோம். அந்த டோக்கன் வந்து 5 டோக்கன் கலெக்ட் பண்ணிட்டு அப்படின்னா அந்த கன் ஸ்கின் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த டோக்கனை எப்படி ப்ரோ எடுக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா வழக்கமாக நம்ம ஸ்பின் பண்ணுற மாதிரி தான். ஒரு ஸ்பின்னுக்கு பார்த்தீங்கன்னா 20 டைமண்ட்டு, 5 ஸ்பின் பண்ணால் அப்படின்னா 80 டைமண்ட்டு. ஸோ ஸ்பின் பண்ணி அந்த டோக்கன் எடுத்து அந்த டோக்கன் வச்சு எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த ஈவெண்ட்டுக்குள்ளேயும் டைமண்ட் ரயில் வவுச்சர், வெப்பன் ரயில் வவுச்சர், இங்குபேட்டர் வவுச்சர், அதுக்கப்புறம் லெஜெண்டரி கன் ஸ்கின் M10 கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாரையும் அப்படியும் எக்ஸ்ட்ரா நம்ம க்ளைம் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு ஸ்பின்னுக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு தனியாக ரிவார்டு கொடுப்பாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த கன் ஸ்கின்னு கன் பாக்ஸ் அப்படின்னு நிறைய கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி சூப்பரான ஈவெண்ட்லாம் அப்கமிங்கில் வரதுக்காக வெயிட்டில் இருக்கு கைஸ். உங்களுக்கு இந்த ஈவெண்ட்டில் எந்த ஈவெண்ட் ரொம்ப பிடிச்சிருக்கு, எந்த ஈவெண்ட்டுக்காக நீங்கள் வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றதான் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம பார்த்த ஈவெண்ட்டுக்குள்ளே இருக்கிற ரிவார்ட்ஸ் ஏதாவது நீங்கள் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அப்கமிங்கில் ஈவெண்ட்டில் அப்டேட் பண்ணுவாங்க, வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றி கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளில் போடுவாங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற ஈவெண்ட் அப்டேட் வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், திரும்ப நம்ம அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.